Hello guys, welcome back to the channel. Roads and Rats பண்ணி எல்லாரும் வரவேற்கிறேன். இன்னைக்கு எல்லாரும் கேட்ட ஒரு क्वेश्चन என்னோட மற்ற வீடியோஸ்ல வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்த ஒரு क्वेश्चन பத்தி ஆன்சர் பண்ண போறேன். ராயல் என்ஃபீல்ட் மீட்டியோ 350 எப்போ லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டிருந்தீங்க. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா செப்டம்பர் கடைசியிலே லான்ச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது கேஸ் இல்லை. இப்போ ராயல் என்ஃபீல்டு என்ன ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆப் பேஸ்ட் ஒரு பர்சனலைசேஷன் ஒரு இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா 650 ட்வின்ஸ், அதாவது இன்டர்செப்டர் 650யும் கான்டினென்டல் GD 650 ரெண்டையும் வந்து பர்சனலைஸ் பண்ணலாம் அந்த ஆப் மூலியமாக. அதாவது நீங்கள் புக்கிங் ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு 3D கான்ஃபிகரேட்டர் யூஸ் பண்ணி வந்து அரௌண்டாக சம் 320 ஷோரூம்ஸில் வந்து இப்போ இந்த ப்ரொவிஷன் இருக்குது. ஸோ அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. அதை வந்து மற்ற மாடல்ஸ்க்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. ஃபேக்ட்ரி ஃபிட்டட் பர்சனலைசேஷன் ஆப்ஷன்ஸோட நீங்கள் வாங்கலாம். ஸோ இட்ஸ் ஒன் ஆஃப் அ கைண்ட் இனிஷியேட்டிவ். இது வரைக்கும் எந்த பிராண்டும் பண்ணதில்லை, ராயல் என்ஃபீல்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ மீட்டியோ 350 எப்போ லான்ச் ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து எக்கனாமிக் டைம்ஸ் ஆட்டோக்கு வந்து ராயல் என்ஃபீல்டில் ஒரு டாப் கான்ஷோ கொடுத்துருந்தாரு. அவர் என்ன சொன்னார்னா வந்து இப்போ நாங்கள் இந்த ஆப்பில் தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மீட்டியோ 350க்கு வந்து எப்போ லான்ச் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஃப்டர் தீபாவளி தான் லான்ச் ஆகும் போல். பிகாஸ் இப்போது கார்ஸ் ஆகட்டும் பைக்ஸ் ஆகட்டும் புது லான்ச்சஸ் வந்து இப்போது நிறைய டிலே ஆகிருக்கு. அதுக்கு மெயினான காரணம் உங்களுக்கே தெரியும், பேண்டமிக். இந்த கொரோனா வைரஸ் பிரச்சனைனால வந்து சப்ளை செயின் இஷ்யூஸ் வந்து நிறையா இருக்குது. அதாவது ஒரு கார் ஒரு பைக் வந்து ஒரு புட்டுகதர் பண்ணுறதுக்கு வந்து நிறைய கம்போனன்ட்ஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்த கம்போனன்ட்ஸ்லாம் வந்து சோர்ஸ் பண்ணுறது, நிறைய கம்போனன்ட்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துலேருந்து சோர்ஸ் பண்ணுவாங்க. ஈவன் லோக்கலி மேனுஃபேக்சர் கார்ஸாக இருந்தாலும் பைக்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன கம்போனன்ட்ஸ் இருந்தாலும் வெளியிருந்து வந்து உங்களுக்கு சோர்ஸ் பண்ணுவாங்க. அந்த அது எல்லாமே வந்து கரெக்டாக வந்தால் தான் வந்து ஒரு பைக்கை வந்து ப்ரொடக்ஷன் லைனில் வந்து அசம்பிளி பண்ணி எல்லாம் பண்ணி அப்லோட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பேசிக்காக நடக்கிற விஷயம். ஸோ அந்த சப்ளை செயின் இஷ்யூஸ் வந்து இருக்கிறனால தான் வந்து இப்போ நிறைய கார்ஸ் ஆகட்டும் பைக்ஸ் ஆகட்டும் நிறைய வண்டிஸ் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் ஈவன் அப் டு 6 months வந்து உங்களுக்கு டிலே பண்ணுறாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் ரெனோவில் வந்து கைக்கிறது காம்பேக்ட் SUV, அதுவும் வந்து உங்களுக்கு ஆக்சுவலி இந்த வருஷம் கடைசி, அதாவது இந்த மாதம் வந்து அடுத்த வருஷம் லான்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதையும் வந்து அடுத்த வருஷம் early 2020 வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது. ஸோ இதான் வந்து ரியாலிட்டி. நான் வந்து மீட்டியோ 350 பற்றி ஆல்மோஸ்ட் எல்லா விஷயம் நான் உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு சின்ன ஜிஸ்ட் தரேன் உங்களுக்கு. வந்து நான் மீட்டியோ 350 பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக போட்ட வீடியோஸ் எல்லாம் வந்து லிங்க் பண்ணி விடுறேன். ஸோ அதை போய் பாருங்கள். ஸோ கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஜிஸ்ட் தரேன். ஸோ வாட் இஸ் மீட்டியோ 350? மீட்டியோர் வந்து உங்களுக்கு தண்டர்பர்ட் 350X வந்து ரீப்ளேஸ் பண்ணுற ஒரு மோட்டர் சைக்கிள். அந்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரூசர் மோட்டர் சைக்கிள். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ரைடிங் ஸ்டான்ஸ் எப்படி இருக்குன்னா, அந்த அப்ரைட்டான நல்ல ரிலாக்ஸான ரைடிங் ஸ்டான்ஸ் தான் இருக்கும். ஒரு ஒய்டான ஹேண்டில் பார் செட்டப் கொடுத்துருப்பாங்க. தண்டர்பர்ட் கூட கம்பேர் பண்ணும்போது இதோட லென்த் அதிகம், வீல் பேஸ் அதிகம். ஸோ பில்லியன் கம்ஃபர்ட் ஆகட்டும் ரைடர் கம்ஃபர்ட் ஆகட்டும் பெட்டராக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன், அதாவது டைமென்ஷன் வைஸ் வந்து எப்படி இது பெருசாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பிராண்ட் நியூ பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணுது. அதாவது பிளாட்ஃபார்ம் J1D அந்த பிளாட்ஃபார்ம் தான் உங்களுக்கு இனிமேல் வர நிறைய ராயல் என்ஃபீல்ட் மோட்டர் சைக்கிள்ஸை அண்டர்பின் பண்ணியிருக்க போகுது. அதாவது இன்க்ளூடிங் உங்களுக்கு வந்து அடுத்த ஜெனரேஷன் கிளாசிக் 350 அதுவும் வந்து அந்த பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் மேபி ஒரு மார்ச் ஏப்ரல் அந்த டைமில் லான்ச் ஆக நம்ம எதிர்பார்க்கலாம். பிகாஸ் அந்த வண்டி டெஸ்டிங் ஸ்டேஜில் இருக்குது. அதாவது அதோட ப்ரொடக்ஷன் மாடலே வந்து இப்போ ஆல்மோஸ்ட் டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் லிங்க் பண்ணி விடுறேன் பாருங்கள். ஸோ இந்த வண்டி வந்து உங்களுக்கு மீட்டியோ 350 வந்து 3 வேரியன்ட்ஸை ஆஃபர் பண்ணுவாங்க. ஒன்று வந்து சூப்பர் நோவா, ஸ்டெலர், இன்னொன்று வந்து ஃபயர்பால். இந்த 3 வேரியன்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த வண்டியில் ட்ரிப்பிள் நேவிகேஷன் சிஸ்டம் இருக்கும். ஸோ நேவிகேஷன் பேஸ் பண்ணி ஆப் பேஸ் பண்ணி நேவிகேஷன் சிஸ்டம் இருக்கும் இந்த வண்டியில். இந்த 3 வேரியன்ட்ஸ்லையும் ஸ்டாண்டர்டாக இது வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா இந்த வண்டியோடது அரௌண்ட் 1.68 லேக்லேருந்து 1.75 லேக்காக இருக்கும் அக்ராஸ் இந்த 3 வேரியன்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த வண்டியில் ஒரு முக்கியமான அடிஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டியோட என்ஜின். ஸோ இந்த என்ஜின் வந்து உங்களுக்கு 349cc என்ஜின் ஆஸ் அப்போஸ் டு 346cc என்ஜின். இது வரைக்கும் இந்த என்ஜின். ஸோ இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிங்கிள் ஓவர்ஹெட் கேம் செட்டப் தான் இருக்குது இந்த என்ஜினில். ஸோ இது வந்து ஏர் அண்ட் ஆயில் கூல் என்ஜின். இந்த என்ஜின் உங்களுக்கு 20.48 PS பாரும் 27 Nm கொடுக்குது. ஸோ கம்பேர் டு ப்ரீவியஸ் 356cc என்ஜின், அதாவது அக்ராஸ் எல்லா 350cc ராயல் என்ஃபீல்ட் மோட்டர் சைக்கிள்ஸ் யூஸ் பண்ண என்ஜின் கூட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு 1.12 PS பவர் அதிகம். ஆனால் டார்க் பார்த்தீங்கன்னா 1 Nm கம்மி. நிறைய சவுண்ட் கேட்குது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் ஃபியூல் டேங்க் இருக்குங்க. அப்புறம் வந்து டியூவல் சேனல் ABS சிஸ்டம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா 41 mm டெலிஸ்கோபிக் ஃப்ரண்ட் ஃபோக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டுவல் ஸ்ப்ரிங்ஸ் ரியரில் கொடுப்பாங்க. ஆல்சோ இந்த வண்டி என்ஜின் வந்து நல்ல ரிஃபைண்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம ராயல் என்ஃபீல்டில் இல்லாத மாதிரி இந்த என்ஜின் வந்து ரிஃபைண்டாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பிகாஸ் இதில் வந்து
பேலன்ஸர் ஷாஃப்ட், அதாவது கவுண்டர் பேலன்ஸர் ஷாஃப்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ரிஃபைன்மெண்ட் லெவல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து இனிஷியலாக இது வரைக்கும் நம்ம தெரிஞ்ச விஷயங்கள். இன்னும் நிறைய இந்த வண்டியை பற்றி இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நான் வந்து என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியும். ஸோ எல்லாத்தையும் இப்போ நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், பிகாஸ் ஆல்மோஸ்ட் எவ்ரிதிங் எக்ஸ்பிளைன். ஸோ இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து ராயல் என்ஃபீல்டு இன்னொரு முக்கியமான மோட்டர் சைக்கிள், அதாவது 650cc பிளாட்ஃபார்ம் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. அது மூலியமாக ஒரு க்ரூசர் வரப்போகுது. ஸோ அந்த க்ரூசரோட ஒரு ஃபுல்லாக ஒரு கிளியரான இமேஜ் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி நான் வந்து அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.